Hey guys, welcome back to the channel. So இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா இப்போ புதுசா பாத்தீங்கன்னா ஒரு ஈவென்ட் இன்னைக்கு காலைல விட்டுருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா குளோவால் ஈவென்ட். இந்த குளோவால் பாத்தீங்கன்னா உண்மையாவே சூப்பரான குளோவால். 4 ரேர் ஐட்டம்ஸோட வந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பேன் ஸ்கின் இருக்கு, அப்புறம் ஸ்கேட் போர்டு, பேக், அப்புறம் ஒரு லூட் பாக்ஸ் தராங்க. உண்மையாவே இதுல இருக்கிறது எல்லாமே ரேர் ஐட்டம்ஸ், அதுவும் கொஞ்சம் கம்மி ஜெம்முக்கே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இதில் இருக்க க்ளோவால் எல்லாத்தையும் பார்த்தோன்னா வாங்கியிருக்கோம். அது இல்லாத இந்த க்ளோவாலை எப்படி எடுக்குதுன்ட்டு ஒரு சீக்ரெட் ட்ரிக்கும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்க தம்ஸ் அப் பட்டன், சப்ஸ்கிரைப், பெல் ஐகான்ஸ் இதெல்லாம் ப்ரெஸ் பண்ணலன்னா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த ஈவெண்ட்டை பற்றி சொல்லிடுறேன். இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப் ஈவெண்ட். இதில் பார்த்தோன்னா நீங்கள் ஃப்ளிப் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு பார்த்தோன்னா இது பேன் ஸ்கின்னு இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் கிடைக்கும். இப்போ பார்த்தோன்னா நியூஸில் போய்ட்டு அந்த ஈவெண்ட்டை தேடுவோம். இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா பேனு, லூட் பாக்ஸு, ஸ்கேட் போர்டு, பேகு, அப்புறம் க்ளோவால் 5 ஐட்டங்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம சுற்றி விட போகிறோம். முதல்ல பார்த்தோன்னா பேன் மட்டும் தராங்க. மற்ற 4மே பார்த்தோன்னா வேறு வேறு ஐட்டம்ஸ். முதல்ல சென்டரில் இருக்கிறது பேனு, மற்ற 4 வேறு வேறு ஐட்டம்ஸ். கன் பாக்ஸு, வெப்பன் ராயல் வவுச்சரு, இது டைமண்ட் ராயல் வவுச்சரு, இந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ ஸ்பின் பண்ணுவோம். ஒரு இதுவுக்கு பார்த்தோன்னா 20 டைமண்ட். இப்போ ஃப்ளிப் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வெப்பன் ராயல் வவுச்சர் வச்சு இது M4A1ஓட கன் இது தராங்க. பேன் பார்த்தோன்னா இங்கே இருக்குது. இப்போ பார்த்தோன்னா ஸ்கேட் போர்டு. இந்த ஸ்கேட் போர்டு ஆல்ரெடி நான் ஒரு ஈவெண்ட்டில் எடுத்துட்டேன். அதனால் ஸ்கேட் போர்டு எனக்கு தேவையில்லை. இப்போ எனக்கு பேன் தான் தேவை. இப்போ பார்த்தோன்னா 40 டைமண்ட்ஸ் 2வது ஸ்பின்னுக்கு. இப்போ சுற்றி விடுவோம். ஐயா வேறு லெவலு பேன் கச்சிச்சு போடே. அமுக்குடுமுக்கு அம்மாள் டுமால் தான். எனக்கு இந்த ஸ்கேட் போர்டு தேவையில்லை, அப்புறம் அந்த பேக்கும் தேவையில்லை. ரெண்டும் மட்டமாக இருக்குது. இதை மட்டும் வாங்காதீங்க. நானும் இதை வாங்கவே இல்லை. இப்போ மறுபடியும் ஏதாச்சும் ஒன்று தொடுவோம். 60 டைமண்ட்ஸுக்கு 3வது ஸ்பின் 60 டைமண்ட் அப்படியே 20 ஏறுது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு டைமண்ட் ராயல் வவுச்சர் ஒன்று கொடுத்துருக்கானுங்க கஞ்ச பிஸ்னாரி பசங்க. சரி, இப்போ மறுபடியும் இப்போ பார்த்தோன்னா லூட் பாக்ஸ் வந்திருக்கு. இப்போ மறுபடியும் ஷஃபிள் பண்ணுவோம். இப்போ 80 டைமண்ட்ஸு. ஐயோ, M1014க்கு ஸ்கின்னு கொடுத்துருக்கானுங்க. எப்படியும் பர்மனெண்ட் கிடைக்க போகிறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா க்ளோவால் வந்துடுச்சு. இப்போ 4 ஐட்டங்கள் இருக்குது, ரேர் ஐட்டங்கள் நம்மக்கிட்ட. இப்போ எதையாச்சும் ஒன்று தொட்டு விடுவோம். 100 டைமண்ட் பார்த்தோன்னா 5வது ஸ்பின்னு 100 டைமண்டு. இப்போ என்ன கிடைக்குது? அடங்க, மறுபடியும் வெப்பன் ராயல் வவுச்சரா, சாரி டைமண்ட் ராயல் வவுச்சர் அது. இப்போ மறுபடியும் 100 டைமண்ட்ஸ் கொடுத்து ஸ்பின் பண்ணால் என்ன கிடைக்குது? போடு லூட் காட்டு. அது என்னது, அது லூட் பாக்ஸ் கச்சிச்சு வேறு லெவலு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட டைமண்ட்ஸ் இல்லை, அதனால் போய்ட்டு டைமண்ட்ஸை டாப் அப் பண்ணிவிட்டு வந்துட்டோம். டைமண்ட்ஸை டாப் அப் பண்ணிட்டு வந்துட்டு மறுபடியும் போவோம். ஈவெண்ட்டுக்குள்ளே போக வேண்டியது தான். வேறு வழி சொத்தி அழிச்சிருவானுங்க போல் இந்த கரீனாக்காரங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு சூப்பரான ட்ரிக் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ கடைசியாக இருந்ததுனால இது ஷஃப்லே ஆகாது, அப்படி தான் இருக்கும். நான் அப்போவே கவனிச்சிட்டேன். க்ளோவால் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக ஃபஸ்ட்டில் இருக்கிறது தொடுவேன், எனக்கு க்ளோவால் கிடச்சிரும். இந்த ட்ரிக்கை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த ஷஃபிள் எங்கே ஆகுதுன்றத பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும் எங்கே இருக்குன்ட்டு. அது இல்லாத நீங்கள் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஷஃபிள் பண்ணும்போது அப்படி பண்ணிங்கன்னா நீங்கள் ஸ்லோ மோஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும் எங்கே க்ளோவால்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால் இந்த ட்ரிக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம யூஸ்ஃபுல்லான ட்ரிக்கு, கண்டிப்பாக வேலை செய்யும். இப்போ பார்த்தீங்கன்னா பேன் பாருங்கள், பார்க்க வேறு லெவலில் இருக்குது. ஆனால் லெஜெண்டரி கிடையாது. இதை உங்களால் லாபிக்கு கொண்டு போக முடியாது. ஆனால் நான் பழைய ஸ்கின் வச்சுருக்கேன் பாருங்கள். இது எவ்வளோ பரவாயில்ல. நம்ம பான் டு கில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பேனும் இந்த க்ளோவால் வச்சுருப்பாரு. இது பார்த்தீங்கன்னா எப்பயோ வந்தது, ரொம்ப ரேர் ஐட்டம் இது. அதனால் இதை பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு நமக்கு. ரொம்ப நல்ல விஷயம். நான் அந்த க்ளோவாலுக்காக தான் வாங்கினதே. க்ளோவால் பார்க்க வேறு லெவலில் இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பான் டு கில் மட்டும்தான் இந்த க்ளோவால் வச்சுருப்பாரு, மற்ற யாரும் வச்சுருக்க மாட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லூட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் சூப்பராக இருக்குது. இது மட்டும்தான் லெஜெண்டரி லூட் பாக்ஸு. பார்த்தீங்கன்னா அனிமேஷன் மாதிரி சூப்பராக வருது. மற்ற எல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக தான் இருக்குது. ஆனால் பார்க்க எல்லாமே தரமான ஐட்டம், எல்லாமே ரேர் ஐட்டம், சூப்பர்வான ஐட்டம்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா க்ளோவால் நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்க்கவே வேறு லெவலாக இருக்குது. கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம் இதுக்கு. அதனால் இந்த க்ளோவால் முடிஞ்சால் வாங்கி வச்சுக்கோங்க. எவ்வளோ டைமண்ட் செலவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக 300 டைமண்ட்ஸ் செலவாகும். இது இருக்கிறதுலே கம்மினா கொஞ்சம் அதிகமான என்ன மாதிரி 500 டைமண்ட்ஸ் செலவாகும். நான் ஆல்ரெடி பச்சை கலர் க்ளோவால் ஸ்கின்னும் வாங்கியிருந்தேன், இதையும் வாங்கிட்டேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ட்ரிக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி கவனிச்சுட்டு பண்ணிவிட்டு கைன் மாஸ்டர் ஏதாச்சும் ஒரு வீடியோ எடிட்டிங் சாஃப்ட்வேர் அதை பார்த்தீங்கன்னா
தெளிவாக தெரியும் எங்கே க்ளோ வால் போட்டிருக்குன்ட்டு. நான் ஆனால் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் ரெக்கார்ட்லாம் யூஸ் பண்ணேன். நான் தெளிவாக கவனிச்சு அது ஷஃபிள் பண்ணும்போதே நான் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் தான் இருக்குன்ட்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் தொட்டதும் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் தொட்டேன். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தும் பார்த்தீங்கன்னா நான் லெஃப்ட் சைடில் தான் தொட்டேன். நமக்கு பார்த்தீங்கன்னா க்ளோ வால் ஸ்கின் கிடச்சிச்சு. அதனால் நீங்கள் கவனித்து பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஷஃபிள் பண்ணுறதுல க்ளோவாக தான் ஷஃபிள் பண்ணுது. அதனால் நீங்கள் ஈஸியாக இதை எடுத்துடலாம். சரி, ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோக்கு. வீடியோ இருக்க அந்த லைக் பண்ணுற ப்ரெஸ் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் தாட்ஸ் எது வந்து அடுத்து நம்ம வீடியோ பண்ணலான்றது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.